ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல் எவ்ரிதிங் வில் சேஞ்ச். இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிற ரெசிபி கப் சிரப் கேண்டி சிரப்பை பற்றி தான். நம்ம இன்றைக்கி 2 ரெசிபி 2 ஃப்ளேவரில் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபஸ்ட்டு ஜிஞ்சர் ஃப்ளேவருக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸை பற்றி பார்ப்போம். சுகர் எடுத்துக்கோங்க 1 கப்பு, லவங்கம், ஜிஞ்சர் ஜூஸ், ஹனி, லெமன் ஜூஸ், இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு தேவை. நெக்ஸ்ட்டு லாஸ்ட் ஒன் வந்து நம்மளுக்கு பட்டர் பேப்பர் வித் ஐஸ் சுகர் வேணும். ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுக்கோங்க. பேன் சூடானதும் 1 கப் சுகர் போடுங்க. அதே மாதிரி 1 கப் வாட்டர் ஊற்றிக்கோங்க. 1/2 கப் வாட்டர் ஊற்றினாக்கா நம்மளுக்கு ரொம்ப ஸ்டிக்கியாக இருக்கும், சீக்கிரமாக ஸ்டிக்கி ஆகிடுது. அதனால் 1 கப் சுகர் 1 கப் வாட்டர் எடுத்துக்கோங்க. சுகர் நல்லா மெல்ட் ஆகிற வரைக்கும் நல்லா கிளறி விடுங்க. நம்மளுக்கு இந்த சிரப் ரெடி ஆகிறதுக்கு 20 மினிட்ஸ் ஆகும். நீங்கள் நம்ம மீதி இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போட்ட பிறகு நம்ம இது லோ ஃப்ளேமில் வச்சு 20 மினிட்ஸ் ஆகும்போது தான் இந்த சிரப் நம்மளுக்கு ரெடி ஆகும். நல்லா கிளறி விடுங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு நல்லா நுரை வந்து சுகர் வந்து நம்மளுக்கு நல்லா மெல்ட் ஆகி நல்லா நுரை வருது. இப்போது லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம ஜிஞ்சர் ஜூஸ் ஊற்றிக்கலாம். அப்புறமா வந்து நீங்கள் லவங்கம் போட்டுக்கோங்க. நீங்கள் ஜிஞ்சர் ஜூஸுக்கு பதிலாக சுக்கு பவுடர் கூட யூஸ் பண்ணி செய்யலாம். ஆனால் அது ரொம்ப காரமாக இருக்கும், சின்ன பசங்க சாப்பிட முடியாத மாதிரி இருக்கும். நீங்கள் பெரியவங்க சாப்பிட்றதுக்குன்னா நம்ம சுக்கு ஃப்ளேவர் கூட போட்டுக்கலாம். இப்போ ஹனி ஊற்றியாச்சு, லெமன் ஜூஸ் ஊற்றியாச்சு. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. சிரப் ரெடி ஆகிறதுக்கு நம்மளுக்கு 20 மினிட்ஸ் ஆகும். அது வரைக்கும் அப்பப்போ கிளறி விட்டால் போதும். நீங்கள் அது பக்கத்தில் இன்னும் கிளறணும் அவசியம் கிடையாது, கிளறி விட்டுட்டே இருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்மளுக்கு சிரப் ரெடி ஆகிடுச்சு. சிரப்பில் இருந்து அந்த லவங்கத்தை எல்லாம் ரிமூவ் பண்ணிவிடுங்க. எல்லா லவங்கத்தையும் எடுத்துடுங்க. ஹனி லெமன் அலர்ஜியாக இருக்கிறவங்கெல்லாம் இதை ட்ரை பண்ணாதீங்க. ஹனி எல்லாம் அலர்ஜியாக இருக்கிறவங்க இருப்பாங்க, அவங்க வந்து இதை ட்ரை பண்ண வேணாம். நெக்ஸ்ட்டு நம்ம பட்டர் பேப்பரில் சிரப்பை வந்து டேப்லெட் ரெடி பண்ணுறதுக்காக ஊற்றி வைப்போம். நம்மளுக்கு அது கரெக்டான ஷேப்பெல்லாம் வராது, அதனால் ட்ரை பண்ணுங்கள். தட்டில் பட்டர் பேப்பர் போட்டுக்கோங்க. அது மேலே வந்து நம்ம இப்போ இந்த சிரப்பை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ரவுண்ட் ஷேப்பு உங்களால் முடிஞ்ச என்ன ஷேப்பு வேணாலும் ஊற்றிக்கோங்க. நான் சும்மா ரவுண்ட் ஷேப் மாதிரி ஊற்றுறேன். இப்போது ஃபுல்லாக ஊற்றியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்ம ட்ரை பண்ண வைக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மின்ட் ஃப்ளேவருக்கான சிரப் செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட்டு புதினா ஃப்ளேவரில் சிரப் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்ப்போம். சுகர் எடுத்துக்கோங்க, லவங்கம் எடுத்துக்கோங்க, புதினாவை அரைச்சி அதோட ஜூஸ் எடுத்துக்கோங்க, ஹனி எடுத்துக்கோங்க, லெமன் ஜூஸ் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நம்மளுக்கு பட்டர் பேப்பரும் ஐஸ் சுகரும் வேணும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சிரப் செய்யலாம். பேன் வச்சுக்கோங்க. பேன் சூடாயிடுச்சு. நம்ம நெக்ஸ்ட்டு சுகர் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு ரெசிப்பியில் பண்ண சேம் மெத்தட் தான் இதுலேயும். 1 கப் சுகர் 1 கப் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. சுகர் மெல்ட் ஆகும்போது நம்ம மீதி இன்க்ரீடியன்ட்ஸ் போடலாம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. சுகர் மெல்ட் ஆகிடுச்சு. நம்ம நெக்ஸ்ட்டு லவங்கம் போட்டிருக்கோம். 4 லவங்கம் போட்டுக்கோங்க. ஹனி ஊற்றிக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள் இதெல்லாம். கொஞ்சம் நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மின்ட்டு புதினா இலையை வந்து நம்ம நல்லா அரைச்சி அதோட ஜூஸ் எடுத்து வச்சுருக்கோம். அந்த ஜூஸை ஊற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம லெமன் ஜூஸ் ஊற்றுறோம். நல்லா கிளறி விடுங்க. லெமன் ஜூஸ் ஊற்றியாச்சு. எல்லாத்தையும் ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், லோ ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணி நம்மளுக்கு சிரப் ரெடி ஆகிடுச்சு. லவங்கத்தெல்லாம் ரிமூவ் பண்ணிக்கோங்க. தட்டில் பட்டர் பேப்பர் வச்சு நம்ம டேப்லெட்டுக்கான சிரப்பை வந்து டேப்லெட்டாக மாற்றலாம். இப்போது இந்த மாதிரி ஊற்றி வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த ஷேப்பு வேணாலும் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து ஷேப் நல்லா வரலை, நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளுக்கு டேப்லெட் எல்லாம் நல்லா
ட்ரை ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம சுகரை வந்து பவுடர் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு ஐஸ் பண்ணி எடுத்துருக்கோம். அந்த சுகர் பவுடர் வந்து இது மேலே தூவி எடுக்கலாம். ஏன்னா அது கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருக்கும். சுகர் கேண்டி அதனால கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருக்கும். அதனால் சுகர் பவுடர் தூவி அதை நம்ம எடுத்துக்கலாம், ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ அந்த ஸ்டிக்கி இருக்காது. நம்ம டேப்லெட் கையில் எடுக்கும்போது சுகர் பவுடர் இருக்கிறதுனால ஸ்டிக்கி இல்லாமல் இருக்கும். நல்லா ஃபுல்லாக நல்லா இன்னும் அதிகமாக போட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இன்னும் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு அழகான சிரப் டேப்லெட் கிடச்சிருக்கு. நம்ம ஹோம்லே செஞ்சுருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு இப்போது கப் சிரப் கேண்டி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கிளாஸ் பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. சுகர் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி பட்டர் பேப்பரில் நீங்கள் கவர் பண்ணி கூட நீங்கள் பாட்டிலில் க்ளோஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. மின்ட் ஃப்ளேவரெல்லாம் எவ்வளோ நாளைக்கு இருக்குன்னு தெரில. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு யூஸ் பண்ணிக்கோங்க. பசங்களுக்கும் கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எவ்ரிதிங் வில் சேஞ்ச் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். டோன்ட் வேஸ்ட் வாட்டர். தேங்க்யூ.